பார்த்தாவுக்கு லீவு விட்டுட்டாங்க. டெய்லியுமே ஏதாவது ஈவினிங் ஸ்நாக்ஸ் செஞ்சு கொடுங்கன்னுட்டுன்னு கேட்டுக்கிட்டே இருக்கிறான். அவனுக்கு செஞ்சதே செய்யக்கூடாது. ஏதாவது டிஃப்ரெண்ட்டாக செஞ்சுக்கிட்டே இருக்கணும். இன்றைக்கி அவனுக்கு பிடிச்ச மாதிரியே ஒரு ஸ்வீட் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இதுக்கு 1 டம்ளர் அளவுக்கு மாவு ஜவ்வரிசியை தான் சேர்த்துருக்குறேன். நைலான் ஜவ்வரிசி செய்யக்கூடாது, டேஸ்ட்டு நல்லா இருக்காது. எந்த அளவுக்கு எடுத்தோமோ அந்த அளவுக்கு வெது வெதுப்பான 1 டம்ளர் தண்ணி இது கூட சேர்த்து ஒரு 5 மினிட்ஸ் ஊற வச்சோன்னா தண்ணி எல்லாமே அப்சர்வ் பண்ணிவிடும். இப்போ மேலே பைண்டிங்காக 2 ஸ்பூன் பொட்டுக்கடலை மாவு, 2 ஸ்பூன் சர்க்கரையை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். சர்க்கரை நிறைய சேர்த்தோன்னா இலகி போயிடும், நமக்கு பால்ஸ் பிடிக்கவே வராது. இப்போ கையில் கொஞ்சமாக நெய் தடவிக்கிட்டு இதை குட்டி குட்டி பால்ஸாக பிடிச்சி ஒரு 5 மினிட்ஸ் ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்துடலாம். இது டேஸ்ட்டு வந்து ரசகுல்லா அளவுக்கு சூப்பராக இருக்கும். இதுக்கு பேரே வந்து மினி ரசகுல்லான்னு சொல்லலாம், அந்தளவுக்கு டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இப்போ ஒரு கடாயில் 1/2 லிட்டர் அளவுக்கு பாலை நல்லா சுண்ட காய்ச்சி எடுத்துக்கலாம். பால் வந்து நல்லா சுண்ட காய்ச்சணும், அப்போ தான் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இப்போ ஒரு கிண்ணத்தில் கொஞ்சமாக பால் சேர்த்து குங்குமப்பூ ஒன்று ஆட் பண்ணி வச்சுக்கிறேன். குங்குமப்பூ வந்து ஆப்ஷனல் தான், வேணும்னா சேர்த்துக்கலாம். இப்போ பால் நமக்கு நல்லா சுண்ட காய்ச்சிடுச்சு. இப்போ எடுத்து வச்சுருக்கிற பால்ஸை இதில் போட்டு நல்லா ஜவ்வரிசி வேகணும், அந்த அளவுக்கு கொதிக்க வச்சிடணும். இப்போ மேலே ஸ்வீட்காக எவ்வளோ சர்க்கரை வேணுமோ அந்த அளவுக்கு இப்போ ஆட் பண்ணிக்கலாம். நம்ம பாருங்கள் எவ்வளோ குட்டி குட்டியாக பால்ஸ் போட்டோம். இப்போ ஜவ்வரிசி நல்லா வெந்து எவ்வளோ பெருசாக சாஃப்டாக வந்திருக்குதுன்னுட்டுன்னு. இப்போ எடுத்து வச்சுருக்கிற குங்குமப்பூ பாலையும் ஆட் பண்ணிக்கலாம். மேலே ஃப்ளேவருக்காக ஏலக்காய் பொடி, நட்ஸு பொடி எல்லாத்தையுமே சேர்த்து இறக்கணுன்னா நமக்கு சூப்பரான மினி ரசகுல்லா ரெடி ஆகிடும். நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். இந்த ஸ்வீட் கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்குமே பிடிக்கும்னுட்டுன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ்.